எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வில்லாஜ்யோ மாலில் இருக்கோம். ஹஸ்பே பார்க், தி டாஜ் தோஹா, கலிஃபா இன்டர்நேஷனல் ஸ்டேடியம், வில்லாஜ்யோ மால் எல்லாமே ஹஸ்பே ஜோனில் இருக்குது. வில்லாஜ்யோ மால் ஒரு ஷாப்பிங் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சென்டர். இது கத்தார் கேபிட்டல் தோஹாவில் இருக்குது. வில்லாஜ்யோ மால் 2006 பில்ட் பண்ணியிருக்காங்க. இதில் 200 ஸ்டோர்ஸ் இருக்கு. யூஎஸ், யூகே, இத்தாலியன் மார்க்கெட் கூட இருக்கு. இங்கே மே 2002 ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இங்கே 19 persons இறந்துட்டாங்க. அதனால ஸ்ட்ரிக்ட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணி செப்டம்பர் 2002 ரீஓப்பன் பண்ணாங்க. இங்க இன்னொரு போட்டிங்கும் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ஜாய் பண்ணலாம். பாருங்க, அங்கே நிறைய போட்ஸ் இருக்கு. இந்த பில்டிங்ஸ், போட்டிங்ஸ் பார்க்கறதுக்கு அப்புறம் வென்னிஸ் மாதிரி இருக்குல்ல. ஹாய் ஜாலி, நாங்களும் போட்டிங் போகிறோமே. போட்டிங்குக்கு 1 பர்சனுக்கு 10 கத்தார் ரியல் பே பண்ணோம். இங்கே தான் பே பண்ணி டோக்கன் வாங்கிக்கணும். நாங்களும் இங்கே டோக்கன் வாங்கிக்கிட்டோம். நம்மளுக்கு டோக்கன் நம்பர் 21 வந்திருக்கு. எங்களோட டோக்கன் நம்ம வர வரைக்கும் நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களோட டோக்கன் வர ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். வாவ், சூப்பரா இருக்குல்ல. போட்டிங் ரைட் ரொம்ப தூரம் வரைக்கும் போகிறாங்க. சுத்திலும் ஷாப்ஸ் இருக்கு. நீங்க ஷாப் பண்ணிட்டு போட்டிங் ரைடும் பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு மால் இருக்கிறது மாதிரி அல்ல, சிட்டியில் இருக்கிறது மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல. இங்கே பிரிட்ஜு கூட இருக்கு. நாங்கள் அந்த பிரிட்ஜு மேலே தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விளாண்டுட்டே ரொம்ப நேரம் இருந்துட்டோம். எங்களோட டோக்கன் வந்துருச்சான்னு போய் பார்க்கலாம். ஆல்ரெடி எங்களோட டோக்கனை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம டோக்கனை வாங்கி வச்சுட்டு வெளில போயிட்டோன்னா திரும்பி புது டோக்கன் வாங்கணும். எங்களுக்கு புதுசாக டோக்கனை 59 கொடுத்துருந்தாங்க. திரும்பி நாங்கள் மிஸ் பண்ணுவோன்னு சொல்லி இங்கேயே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு போட்டுக்கு 4 persons தான் போகலாம். டைம் ரொம்ப ஆனதுனால என்னோட சிஸ்டர் டயர்டாகி தூங்கிட்டா. இப்போ எங்களோட டர்ன் வந்துருச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாலும் இதில் போகிறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த அப்பா மேலே தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா அந்த போட்டில் இருக்கேன். வாவ், சூப்பரா இருக்கு. போட்டு ஃபுல்லாக ஷைனிங்காக இருக்குது. ஆனால் அவங்க எப்படி தான் நிற்கிறாங்கன்னு தெரியல. ஒரு போட்லேருந்து இன்னொரு போட்டு கிராஸ் பண்ணுறது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கார்னருக்கு வந்துட்டோம். இங்கே பெரிய சர்க்கிளாக வச்சுருந்தாங்க போட்டை டேர்ன் பண்ணுறதுக்காக. இந்த வாட்டர் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இந்த பிளேஸில் போட்டை திருப்பி நம்மளை ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு அடிச்சிட்டு போகிறாங்க. இந்த கம்பியை வச்சு தான் இந்த போட்டை ரைடே பண்ணுறாங்க. என் அப்பா போட்டு ஓட்டலாமான்னு கேட்டாரு. அவரு பட் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இந்த போட்டை ரைட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி காஸ்டியூம்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம போட் ரைடை முடிக்க போகிறோம். இந்த பிரிட்ஜுக்குள்ளே நுழைஞ்சு வர்றது ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரைட் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இன்னொரு போட்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துன்னா கமாண்டோ